Hello friends, welcome to Sai Vijay Sri's kitchen. Loka samasta sukino bhavantu. Friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல சமையல் எதுவும் பார்க்க போறது இல்ல. ஆனா எல்லா லேடிஸ்க்கும் யூஸ்ஃபுல்லா இருக்க ஒரு டிப் பார்க்கலாம் இப்போ. நான் வந்து ரேஷன் அரிசி फ्रेंड्स இது ரேஷன் அரிசியை அலம்பி நல்லா ஊற வச்சிருக்கேன். இதை வந்து தண்ணி நல்லா இதிலேருந்து ஸ்ட்ரெயின் பண்ணிடணும். ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம இழை போடும்போது நல்லா மெல்லீஸாக வரும். இந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிவிட்டு வேஷ்டிலலாம் உணர்த்த வேண்டாம், அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ட்ரெயின் பண்ணிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணின்னு வந்தாச்சு. இது இப்படியே ஒரு 1/2 hour இருக்கட்டும். வேஷ்டிலலாம் உணர்த்த வேண்டாம், இது இப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக ஒரு சொட்டு ஜலம் இல்லாமல் வடிச்சுன்னு வந்துடணும். இது அப்புறம் எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு 1/2 hour வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு. இதை மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு தடவையும் அரைச்சிட்டு சல்லடையில் சலிச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இப்போ ஒரு தடவை போட்டோம் இல்லையா, அதை அரைச்சி சலிக்க போகிறேன். போல் சலிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்க கப்பியை மறுபடியும் இந்த ஜாரில் போட்டு அது கூட இன்னும் துளி அரிசியை சேர்த்து மறுபடியும் இன்னொரு தடவை கரைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது கப்பியாக இருக்குது. இதை இதில் போட்டுக்கிறேன். திரும்பி இதை ஓட்டணும். இது கூட இன்னும் துளி அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்மகிட்ட இருந்த அரிசி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அத்தனை அரிசிக்கும் கடைசியில் மீந்தது இந்த கப்பி தான். இதை தூக்கி கொட்ட வேண்டாம். நாளைக்கு மாட்டுக்கு ஏதானு வைப்போம்ல, அப்போ இதை கலந்து வச்சிடலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவை இன்னும் 2 தடவை சலிக்கணும். அப்போ தான் நமக்கு நைஸான கோல மாவு கிடைக்கும். இது இன்னும் 2 தடவை சலிச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் 3 தடவை சலிச்சிட்டேன். முதல்ல அரைக்கும் போதே ஒன்று சலிச்சது, மறுபடியும் இன்னொரு தடவை சலிச்சு, திரும்ப 3ஆவது தடவை சலிச்சு இவ்வளோ கப்பி இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சலிச்ச மாவு இப்படி கிடச்சிருக்கா. இதில் இழை இழுத்து பாருங்கள், வராது. ஏன்னா மாவு ஈரமாக இருக்குது. இதை இப்போ நல்லா காய வைக்கணும். கை கால் படாத இடமா பார்த்து ஒரு ஓரமாக வச்சுருங்க, எறும்பு வராமல். இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கட்டும். நாளைக்கு காலம்பரை உங்களுக்கு இதில் கோலம் போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நேற்று நாம் அரைச்சி ஆற வச்ச மாவு எப்படி ஆறி இருக்குது பாருங்கள். இதில் இப்போ கோலம் போட்டு காமிக்கிறேன் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ, பாய்.